क्वेश्चंस கேட்டிருக்காங்க. ஆமா. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே. Hare Krishna Mataji, Shankar here. Hare Krishna Prabhu, Hare Krishna. So level 3 வந்து mostly நம்ம வந்து next 1 month அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த 80 days முடிஞ்ச பிறகு ஸ்டார்ட் பண்ணலாம்னு இருக்கேன் நான். ஹரே கிருஷ்ண பிரபு சொல்றேன் மத்தாஜி ஒரு ஸ்மால் டவுட் மேடம். கண்டிப்பா பிரபுஜி சொல்லுங்க. இல்ல இப்ப சண்டே நீங்க இது டெஸ்ட் ஆர் அசைன்மென்ட்னு சொல்லிருக்கீங்கல்ல, அதுக்கப்புறம் இன்னும் எக்ஸாம் இருக்கா இல்ல இத ஃபைனலா மேடம்? மோஸ்ட்லி இதுதான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். because there are no updates on the exams. So if you clear all these things இதெல்லாமே நீங்க அட்டெண்ட் பண்ணாலே they may take it as eligible அந்த மாதிரி. So no need to worry about that பிரபு. நீங்க படிச்சு எழுதுங்க போறோம். ஓகே மாதே, thank you. Thank you. Sunday is about next appeal section. Mataji? Yes. First batch students, you are completing your course on Sunday. Okay. Okay. Thank you. Mataji, we have nectar of devotion, right? Nectar of devotion நம்ம level 3 ல பண்ணலாம். பிரபு level 3 ல பண்ண சொல்லிட்டாரு. Okay, okay, okay. At what time Mataji? Test 4 o'clock ma. I think mostly நான் அன்னைக்கு டிராவல்ல இருப்பேன். ராதிகா அவங்க தான் பண்ணுவாங்க. She will be only doing. So okay, okay Mataji. So we'll discuss and then do it actually. Okay. ஒரு நிமிஷம். I think காயத்ரி அவங்க ஒரு நிமிஷம். இந்த ஸ்லோகம் சீக்கிரமா முடிச்சிட்டு நம்ம வந்து எனிவே டீடைல் மறுபடியும் இன்னொரு வாட்டி நம்ம இதை NOA படிக்க தான் போறோம். will do little high level only in the last part. மீண்டும் ஃபுல்லா படிக்க வேண்டி இருக்கும். நம்ம 6 months டியூரேஷன் இருக்கு நமக்கு. So 2 classes per week level 3 ல. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா 1 class will be like பகவத்கீதா மேல நீங்க வந்து அந்த 3 மாடியூல்ஸ்ல வந்து few டைட்டில்ஸ் கொடுத்திருப்பாங்க, தீம்ஸ். அந்த தீம்ஸ் மேல வந்து பிரசன்டேஷன் பண்ணி நீங்க குரூப்பா ஃபார்ம் பண்ணி நீங்க வந்து பிரசன்ட் பண்ண வேண்டி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாள் வந்து we'll have the presentation, இன்னொரு நாள் we'll have the class, so that we'll have the mix and match of கொஞ்சம் கேட்குற மாதிரியும் இருக்கும். வெறும் பிரசன்டேஷனே பண்ணாலும் நமக்கு நல்லா இருக்காது, வெறும் கிளாஸே கேட்டுட்டு இருந்தாலும் நல்லா இருக்காது. we'll have the what is this கதம்பம் மாதிரி நம்ம வந்து செஷனும் கொடுக்கலாம், செஷனும் கேட்கலாம். we will go like that actually. ஸோ இன்னைக்கு ரெஸ்பான்சஸ் எல்லாம் எடுத்திருக்கேன். ஸோ we'll see யாராருக்கு எதால முடியும் அதெல்லாம் விசாரிச்சுட்டு then we'll start actually. ராஜேந்திரன் பிரபு கை உயர்த்திருக்கீங்க, என்ன விஷயம்னு கேட்கலாங்களா? அன்மியூட் பண்ணி பேசுங்க. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமாஹ்யம் ததா ஸ்வபதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीनबंधु जगतपते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्री वासदि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு தாமோதர திங்களுடைய ஃபர்ஸ்ட் டே. ஸோ எல்லாருமே ஒரு தாமோதர அஷ்டகம் பாடி நீங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நைட் 8 மணிக்கு அப்படி 8 8:30 வாட் எவர், இல்ல சாயங்காலம் 6:30 கூட. ஸோ உங்களுக்கு எப்போ
ஈவினிங்ல நீங்க எப்போ பூஜை பண்ணுவீங்களோ அந்த டயத்துக்கு வந்து அந்த தாமோதர அஷ்டகம் பாடி அந்த நெய்விளக்கை ஏற்றுங்க டெய்லி. ஸோ எத்தனையோ ஜென்மங்களுடைய பாவங்கள் நமக்கு வந்து விமோக்ஷனம் கிடைக்கிறது. ஸோ உங்களுக்கு கூட குபேரனுடைய கிட்ஸ் அவங்க 2 பேருமே பாவ விமோக்ஷனம் ஆனது நமக்கு தெரியும் இல்லைங்களா? ஸோ அந்த ஸ்டோரி ஐ திங்க் ராதிகா would have told in உங்களுடைய கிளாஸஸ்ல எப்பயாவது சொல்லி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இல்லைன்னா we will have that இன்னைக்கு we will take that thing. ஸோ இன்னைக்கு நாம படிக்க போறது வந்து டெக்ஸ்ட் 6 வந்து நம்ம நேத்தே ஆல்ரெடி டிஸ்கஷன் பண்ணிட்டோம். ஒரு வாட்டி இதை வாக் த்ரூ மட்டும் பண்ணிடலாம். திருஷ்டை ஸ்வபாவ ஜானை ஜனிதைர் வபுஷாஷ்ச தோஷைர். என்ன ராதிகா, ஐ திங்க் ஐ have made you co-host. Oh, sorry ma'am, I didn't notice. Very sorry. Na prakritvam, no issues ma. Iha bhakta janasya pashyet ganghabasham na khalau buddha phena pankhair brahma dravatvam apagachati niradharmai. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது எதை குறிக்கின்றது என்றால், being situated in the Krishna, original Krishna conscious position, a pure devotee does not identify with the body. அதாவது உடல் ரீதியாக ஒருவரை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு தூய பக்தனானவன் எப்பொழுதுமே வந்து மற்றவரை வந்து உடல் ரீதியாக ஐடென்டிஃபை பண்ணவே மாட்டாங்க. ஆத்ம ரூபத்துலதான் அவங்க எல்லாரையுமே பார்ப்பாங்க. அவங்க எப்பேற்பட்ட உடலை தரித்திருந்தாலும், நல்ல அழகான உடலா, இல்லை வந்து பாத்தீங்கன்னாக்கா கருமையாகவோ, இல்லை ஷார்ட் ஆகவோ, இல்லை வந்து ஒரு அங்கஹீனமாகவோ, இல்லை வந்து பாத்தீங்கன்னாக்கா வேற ஏதோ ஒரு இஷ்யூஸ், அதாவது வியாதிஸ்தராகவோ, எந்த நிலையில இருந்தாலுமே அவங்களுடைய உள்ள, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆத்ம லெவல்ல தான் வந்து ஒரு குருவானவர் இல்லைன்னா ஒரு பியூர் டிவோட்டி வந்து எப்பொழுதுமே பார்ப்பாங்க. அது எப்படின்னாக்கா இட் இஸ் பீன் கம்பேர்டு. எப்படி கம்பேர் பண்ணியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, சோ கங்கை நதிக்கரையில வந்து கங்கையில பாத்தீங்கன்னாக்கா வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடும்போது அது நுரையும், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சேரும் சகதியுமா தான் இருக்கும் இல்லைங்களா? ஆனா இருந்தாலும் கங்கையினுடைய புனிதத்துவம் வந்து எப்பொழுதுமே அழிவது கிடையாது. அதே மாதிரிதான் அந்த நீர்ல போய் நீராடுவதற்கு குருவானவர் பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக எந்த ஒரு ஆட்சேபனமே இருக்க மாட்டாங்க. ஆனா ஒரு நார்மலான ஒரு, அதாவது சாதாரண மனிதனா இருக்கக்கூடியவங்க, இந்த ஆத்ம ஞானத்தையே உணராதவங்க பாத்தீங்கன்னாக்கா they will find the discriminations எப்பொழுதுமே. அதுதான் கான்செப்ட் இந்த பர்டிகுலர் ஸ்லோகத்தின் பின்னாடி. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். So those who are advanced in spiritual understanding will bathe in the Ganges. அதாவது பாத்தீங்கன்னாக்கா without considering the condition of the water. அதாவது நீரினுடைய தன்மை எப்படி இருந்தாலும் இது கங்கை நீர் அல்வா, போயிட்டு அதுல போய் முக்கி ஸ்நானம் பண்ணிட்டு வந்துருவாங்க. ஆனா நார்மலான மனுஷங்க தான் இது தண்ணி கிளீனா இருக்குமா இல்லையா. சோ இவன் தோ கங்கையினுடைய புனிதத்துவம் நமக்கு தெரிஞ்சிருந்தாலும் we always do the discrimination. ரொம்ப கிளீனா இருக்கணும் இதெல்லாமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா பேஸ்ட் ஆன் த நம்மளுடைய கண்களுக்கு என்ன தெரிகிறதோ, இந்த புற கண்களுக்கு தெரியக்கூடிய அந்த தன்மையில தான் நம்ம வந்து எவாலுவேஷன் பண்ணுவோம். அதுதான் வந்து இதனுடைய மீனிங் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. சோ சுத்த பக்தி பாத்தீங்கன்னாக்கா activity of the soul proper, in other words engagement in the transcendental loving service of the Lord is performed in a liberated condition. அதாவது பாத்தீங்கன்னாக்கா லிபரேட்டட் கண்டிஷன்னாக்கா விடுதலை அடைந்த தன்மையில தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பக்தியை வந்து அவர்கள் வந்து செய்வார்கள். சோ அவங்களுடைய பக்தி மார்க்கமே பாத்தீங்கன்னாக்கா அவங்க ஆல்ரெடி தே ஆர் எலிவேட்டட். அதுக்கப்புறம் வந்து விடுதலை அடைந்த ஆத்மா பிரம்ம நிலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானோட அவங்களோட கனெக்டிவிட்டி இருக்கு. சோ அந்த மாதிரி அவருடைய கைங்கரியத்துல வந்து அவங்க ஈடுபடும் போது பாத்தீங்கன்னாக்கா they doesn't bother about this body. இந்த உடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா டிட்டாச் ஆயிடும் ஆக்சுவலி. சோ ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இருக்கக்கூடிய கனெக்ஷன் மட்டும்தான் வந்து எப்பொழுதுமே இருக்கும். சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா சுத்த பக்தி பிரேம, அதாவது பாத்தீங்கன்னாக்கா சுத்த சத்துவ நிலைக்கு போன பிறகு பாத்தீங்கன்னாக்கா பிரேம பக்தி பண்றாங்க இல்லையா. So that bhakti is called as a சுத்த பக்தி. அப்போ உடலை பற்றியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம், ஏன்னா உடல் வந்து இந்த பௌதிக உலகத்திற்கு சம்பந்தப்பட்டது, ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் இடத்திலிருந்து வந்தது. அதனாலதான் அவங்க they will not worry about that. பகவத்கீதை 14வது அத்தியாயத்துல பாத்தீங்கன்னா 26வது ஸ்லோகத்துல வந்து மாம் ஷயோ அவிபியா ஹவி விசாரினே பக்தி யோகேன சேவத்தே ஷாகுணான் சமித்யத்வம் சமித் யைதான் பிரம்ம பூயாய கல்பதே. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கனாக்கா, ஒன் who engages in full devotional service, who does not fall down in any circumstances, at once transcends the mode of material nature and comes to the level of Brahman.
அதாவது பாத்தீங்கன்னாக்கா யார் ஒருவர் பாத்தீங்கன்னாக்கா பக்தி தொண்டுல தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறார்களோ, மேலும் எந்த ஒரு சூழ்நிலையிலுமே பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய நிலையை, அதாவது பக்தி என்னும் அந்த நிலையிலிருந்து தவறி கீழே விழாம, அதாவது இந்த பௌதிக குணங்களோட செயல்படக்கூடிய தன்மையில அவங்க என்னைக்குமே இருக்க மாட்டாங்க. அந்த சுச்சுவேஷன் போன பிறகு, அதாவது they will avoid, they know the things இல்லையா. அதாவது சத்வ நிலையா இருந்தாலுமே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இறுதியில நம்மளுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்னன்னாக்கா சுகம்தான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம். அதே மாதிரி ரஜஸ் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து ஆர்வம் அதிகம், சோ எல்லாத்து மேலேயுமே ஆசை. அதுக்கப்புறம் தமஸ் பாத்தீங்கன்னாக்கா அதாவது பைத்தியக்காரத்தனமான செயல்கள்ல ஈடுபட்டு இருப்போம். இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு நிர்குணமாக அந்த சுத்த சத்துவ நிலைக்கு சென்றவர்கள் மீண்டும் தவறி இந்த பௌதிக உல குணங்களோட என்னைக்குமே வந்து விழறதே கிடையாது. தே ஆல்வேஸ் அந்த சமாதி நிலைக்கு போகிறார்கள் அவர்கள், லெவல் ஆஃப் பிரம்மன். ஸோ ஒன்ஸ் டிரான்ஸ்டன்ஸ் டு த மோட்ஸ் ஆஃப் மெட்டீரியல் நேச்சர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த 3 குணங்களை விட்டு பாத்தீங்கன்னாக்கா அதற்கு மேல் அந்த நிலைக்கு அவர்கள் செல்கிறார்கள். டிரான்சிடென்ஸ் மீன்ஸ் above all the 3. ஸோ இந்த 3 குணங்களுக்கு அப்பாற்பட்டு அவர்கள் செல்கிறார்கள். அண்ட் தஸ் பிகம்ஸ் லெவல் ஆஃப் பிரம்மன் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம எல்லாமே ஜீவாத்மாக்கள் ஹையஸ்ட் லெவல் பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம நிலை அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அவ்யாபிசாரிணி பக்தி மீன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய அந்த வேர்டு சமஸ்கிருத வார்த்தையினுடைய மீனிங் பாத்தீங்கன்னாக்கா அன்அலாய்டு டிவோஷன், அதாவது அனன்ய பக்தி அப்படிங்கிறது. அதாவது கலங்கமற்ற பக்தி, கலப்படமற்ற பக்தி, எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லை. அதாவது இது வந்து பாவ பக்தியோடையும் நம்ம வந்து சொல்லலாம். ஸோ அது எல்லாமே வந்து ஒன்லி த ரிலேஷன்ஷிப். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற ஒரு ரிலேஷன்ல இருக்கும் பொழுது அந்த எது செஞ்சாலுமே ஒரு ஃப்ரெண்டுக்காகவும் நம்ம எடுத்து வைக்கணும்ன்ற ஒரு இது இருக்கும் இல்லைங்களா. ஸோ அந்த நிலை. ஸோ இப்போ அந்த அன்அலாய்டு பக்தியில இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா பகவானோட வந்து மனதளவுல பேசிண்டே தான் இருப்பாங்க எப்பொழுதுமே. ஸோ இது பகவானுக்கு, இது நமக்கு, அதாவது அவருக்கு வச்சது வந்து நமக்கு மீதி இருந்தது நமக்கு. ஸோ இந்த மாதிரி அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கலி அந்த கனெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க ஏற்படுத்தி கொள்வாங்க. எ பர்சன் என்கேஜ் இன் டிவோஷனல் சர்வீஸ் மஸ்ட் பி ஃப்ரீ ஃப்ரம் த மெட்டீரியல் மோட்டிவ்ஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கைக்கு சம்பந்தப்பட்ட செயல்கள்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க விடுதலை அடைந்திருப்பார்கள். இங்க இருக்கக்கூடிய பொருட்கள் மீது அவங்களுக்கு எந்த மோகமே இருக்காது. அவங்களுடைய ஆசைகள் அனைத்துமே பாத்தீங்கன்னா அட்டாச்மெண்ட் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கைங்கரியத்து மேலதான் இருக்கும். சோ இங்க இன்னொன்னு என்னக்கா ஞான கர்மாதய அனாவிரத்தி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா unalloyed devotional service which is transcendental to the activities of the body and mind. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த மனதும் உடலும் பாத்தீங்கன்னாக்கா இந்த மனம் என்பது என்ன, அதாவது பாத்தீங்கன்னா அதாவது ஆத்மா, இந்த ஆத்மாவும் உடலும் வெவ்வேறு, நாம் எல்லாருமே ஆத்ம ரூபத்துல பகவானுடைய அங்கம் அப்படிங்கிற அந்த ஞானத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அடைந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா இதுக்கு மேல்பட்ட லாபம் எதுவுமே கிடையாது இல்லையா. சோ இந்த பாடி மைண்ட் என்றது அனாலஜியே நமக்கு கிளியரா தெரிஞ்சு போயிடுறது ஆக்சுவலி. சோ அதுல இருந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னா அந்த ஆழ்நிலையான இதுல போன பிறகு பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய கைங்கரியத்துல ஈடுபடும் பொழுது ஆத்ம ரூபத்துலதான் நம்ம என்னைக்குமே வந்து அவருக்கு சேவை செய்வோம். சோ அதுதான் வந்து நம்மளுக்கு வந்து அன்அலாய்டு டிவோஷனல் சர்வீஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு எதிர்பார்ப்பு மற்ற பகவானுக்கு நம்ம வந்து என்ன சம்பந்தம் வச்சுட்டு இருக்கோமோ, ஃபார் எக்ஸாம்பிள் சில பேர் அவரை வந்து மகனாக பாவிக்கலாம், சில பேர் வந்து காதலனாக பாவிக்கலாம், சில பேர் பாத்தீங்கன்னாக்கா அதாவது எஜமானனாக வந்து பார்க்கலாம், சில பேர் பாத்தீங்கன்னாக்கா சாதாரணமா ஒரு டிவோட்டியாக நினைச்சு, சில பேர் வந்து ஃப்ரெண்டா நினைக்கிறது. இந்த 5 நிலைகள்ல ஏதோ ஒரு நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானோட நம்ம வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்திக் கொள்கின்றோம். சோ இந்த கர்மம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கர்மா அப்படிங்கிற கர்மகாண்டா மோட், அதுல இருந்தும் அவங்க வெளியே வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் மென்டல் ஸ்பெகுலேஷன், ஒன்லி பிலோசபிக்கல் தாட்ஸ் வித்தவுட் பக்தி, அந்த ஞானத்தை மட்டுமே விருதி செஞ்சுட்டு பக்தியற்ற ஞானம் வந்து என்னைக்குமே வேஸ்ட் தான். சோ அதை வந்து ப்ராப்பர் டைரக்ஷன்ல நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணவே மாட்டோம். ஏன்னா நம்ம புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை கூட வந்து பக்தி இல்லைன்னா அது ஒரு வறண்ட பிரதேசம் தான். சோ பக்தி வந்தாதான் ஸ்வீட்னஸோட இருக்கும். அதுதான் வந்து தட் இஸ் கால்ட் அஸ் த பியூர் பக்தி யோகா அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. பக்தி யோகா இஸ் த ப்ராப்பர் ஆக்டிவிட்டி ஆஃப் த சோல் அண்ட் when one actually engages in unalloyed uncontaminated devotional service, he is already liberated. சாகுனான் சமாத்யத்யான், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவன் ஆல்ரெடி பாத்தீங்கன்னாக்கா யார் ஒருவர் இந்த அனன்ய பக்தியில வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு வந்து சேவை செய்கின்றார்களோ, இப்ப ஆச்சாரியாஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல இருக்கும் பொழுதே அவங்க வந்து விடுதலை அடைந்த ஆத்மாக்கள் தான்.
ராமானுஜாச்சாரியா சரி, மத்வாச்சாரியா சரி, இப்ப நம்ம இந்த பிரம்ம கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்துல இருக்கக்கூடிய 32 ஆச்சாரியார்கள் இருக்காங்க. சோ இந்த மாதிரி ஆழ்வார்கள், இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடைந்த ஆத்மாக்கள் தான். அவங்க இந்த உலகத்துல இருக்கும் பொழுதே அவங்க அந்த நிலைக்கு தான் இருந்தாங்க. அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா சாகுணான் சமித்யான் அப்படிங்கிற அந்த சமஸ்கிருத வார்த்தையில தான் நம்ம வந்து லிபரேட்டட், சோ அதாவது நல்ல குணம், சோ அந்த நிலையில வந்து நிலை பெற்று இருக்கிறார்கள். அவர்கள் வந்து அன்அலாய்ட், அதாவது பாத்தீங்கன்னா கலங்கமற்ற பக்தி, கலப்படமற்ற பக்தி, சோ அன்கன்டாமினேட்டட் கலப்படம், சோ அதே மாதிரி கலங்கமற்றது என்றது அன்அலாய்ட். சோ இந்த நிலையில தான் வந்து ஒரு தூய பக்தருடைய நிலையை நம்ம புரிஞ்சுக்கிறோம். unless one is actually a devotee, he cannot see any other devotee perfectly. நாம வந்து ஒரு தூய பக்தராக இருந்தா மட்டும்தான் இன்னொரு பக்தரை பற்றி நம்மளால வந்து முழுமையா புரிந்து கொள்ள முடியும். நாமளே அந்த நிலைக்கு இல்லைனாக்கா, நாமளே ஒரு பக்தராக இல்லை என்றால் இன்னொரு பக்தரை வந்து நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு கிடையாது. சோ நமக்கு ஆல்ரெடி தெரியும் 3 விதமான பக்தர்கள், கனிஷ்டாதிகாரி, மத்தியமதிகாரி அண்ட் உத்தமாதிகாரி. உத்தமாதிகாரி தான் வந்து குருவாக ஆக முடியும். மத்தியம் அதிகாரி வந்து ப்ரீச்சிங் சைட் மேக்சிமம் அந்த லெவல் தான் அவங்களால, ஒரு சிக்ஷா குரு அந்த லெவல்ல தான் அவங்களால எலிவேட் ஆக முடியும். ஃபியூ கேரக்டரிஸ்டிக்ஸ் தான் அவங்க கிட்ட அது இருக்கும். எல்லா கேரக்டரிஸ்டிக்கும் இருக்கணும்ன்ற அவசியம் கிடையாது. கனிஷ்டாதிகாரி மெஜாரிட்டி நம்ம எல்லாருமே வந்து ஸ்டார்டிங் ஃபேஸ்ல இருக்கு வரவங்க தான். கனிஷ்டாதிகாரி cannot distinguish between a devotee and non-devotee. அவங்களுக்கு ஏன்னா what are the criteria for a devotee அப்படிங்கிற அந்த நாலேஜே வந்து பாத்தீங்கன்னாக்கா கனிஷ்ட அதிகாரிக்கு கிடையவே கிடையாது. ஸோ மத்தியம் அதிகாரி ஹவவர், மத்தியம் அதிகாரி என்ன அட்லீஸ்ட் என்ன இந்த ஞானத்தை விருத்தி செஞ்சுக்கின்ற இருக்கும் பொழுது கண்டிப்பாக ஒரு டிவோட்டினுடைய சுபாவம் என்ன, ஒரு நான் டிவோட்டினுடைய சுபாவம் என்ன, இது எல்லாமே வந்து அவங்க வந்து ஞானத்தினால வந்து விருதி செஞ்சிருப்பாங்க. அதனால அவங்க வந்து கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்கா they will be able to discriminate who is a devotee, who is a non-devotee அப்படிங்கறதெல்லாம் அவங்களால வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். as well as between the devotee and the Lord. ஸோ பக்தனுக்கும் பகவானுக்கும் உள்ள வேறுபாட்டையும் அவர்களால் வந்து உணர முடியும். ஸோ he treats the supreme personality Godhead, the devotee and non-devotee in different ways. ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவரவர்களுடைய அதாவது இயல்புகள் என்ன இருக்கோ அதுக்கு ஏற்றாற் போல பாத்தீங்கன்னாக்கா அவங்கள வந்து ட்ரீட் பண்ற விதமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்போ வந்து அறியாதவன் இடத்துல போயிட்டு நம்ம ஸ்ட்ரிக்ட் ரூல்ஸ் கடுமையாக அவங்களை கண்டிச்சுக்கிறது இதெல்லாமே எதுவுமே வந்து கண்டிப்பா எதுவுமே வேலை செய்யாது. அதனால அவங்களுக்கு எந்த லாபமும் கூட இருக்காது. சோ அறியாதவன் மீது நாம வந்து என்னைக்குமே வந்து கருணை புரியணும். சோ கருணை புரியறதை விட்டுட்டு நாம வந்து அவங்கள வந்து பனிஷ் பண்ணணும்னு நினைக்க கூடாது. சோ அது வந்து தவறு. ஸோ நான் டிவோட்டி மேல வந்து எப்பவுமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வி ஷுட் ஹாவ் சம் கர்டசி, அதாவது அதுவும் இன்னசென்ட்டா இருக்கிறவங்க, தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட், அறியாமையில் இருப்பவர்கள். ஸோ ஒரு பக்தர் இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க எந்த அளவுக்கு அதுல எலிவேட் ஆயிருக்காங்களோ அதற்கேற்றாற் போல அவர்களிடம் நம்ம வந்து நடந்து கொள்கின்றோம். அதே மாதிரி பகவானை பாத்தீங்கன்னாக்கா உயர்ந்த ஆளுமையாக தான் நம்ம வந்து என்னைக்குமே வந்து அவரை பற்றியான அந்த அவர் அநாதியானவர், அதாவது மிக பழமையானவர், அதாவது முதலும் முடிவும் அவர் தான், இது எல்லாமே தெய்வீகத்தன்மை வாய்ந்தவர், இது எல்லா இயல்புகளுமே அவரை பற்றி நாம தெரிஞ்சின்ற பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நடுநிலையானவர், யாருக்குமே அவர் பாரபட்சம் காட்டுறது கிடையாது, யாருடைய பாவ புண்ணியங்களையும் அவர் ஏத்துக்கிறது கிடையாது. நாம் எல்லாம் அவரிடத்திலிருந்து வந்தவர்கள் தான், தேவர்களுக்கெல்லாம் தேவர். சோ இத்தனை இயல்புகளையும் அவருடைய வைபவங்கள் எல்லையற்றவை. சோ விலாச விரிவாக்கம் என்ன, விராட் சுரூபம்னா என்ன, இத்தனையும் நம்ம வந்து பகவானை பற்றி நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா. சோ இத்தனை விதமாக நம்ம வந்து பகவானை நம்ம வந்து வர்ணிக்க முடியும். சோ அதனால பகவானுக்கு என்ன நம்ம லெவல் கொடுப்போம்னா அந்த டாப் மோஸ்ட் லெவல் தான் நம்ம பகவானுக்கு கொடுப்போம். ஒரு நார்மல் டிவோட்டிக்கு பாத்தீங்கன்னாக்கா நம்மளை விட ஒரு ஹையஸ்ட் லெவல் கண்டிப்பா கொடுப்போம். ஏன்னா they are at least they are serving the God அப்படிங்கிற அந்த இதுக்காக அவங்களுக்கு we'll give the value. நான் டிவோட்டில பாத்தீங்கன்னாக்கா அறியாமையில் இருப்பவர்களுக்கு நாம வந்து அவங்களுக்கு என்ன கருணை புரிந்து அவர்களையும் ஒரு நன்னிலைப்படுத்தணும்ன்ற அந்த பிரயத்னமும் நம்ம செய்வோம். சோ யாருமே நம்ம வந்து பாடியில இதுல வந்து கிரிட்டிசைஸ் பண்ணவே கூடாது ஆக்சுவலி. சோ இங்க பாத்தீங்கன்னாக்கா 9.32ல பாத்தீங்கன்னாக்கா அபிச்சேத் சுது சாரோ பஜதே மாம் அனன்ய பக்த சதுர் ஏவஷா மன்யவாத் சம்யக் வியவஷ்டிதோ ஹி சஹஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா even if a devotee sometimes seem to be engaged in abdominal activities, he should be considered as a sadhu, a saintly person, because his actual identity is that one engaged in the loving service of the Lord. அதாவது என்ன, ஒரு பக்தனானவன்
அவனுடைய தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகள்ல இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா சில சமயம் நம் கீழ் இயல்பால வந்து ஆட்கொள்ளப்பட்டு தவறுகள் வந்து இழைக்கின்றோம். அது ஒரு கடமையாகவே வந்து தவறாக இருந்தாலும் நம்முடைய கடமையாக வந்து சேர்ந்து விடும் பொழுது அவங்கள ஸ்டில் வி ஹாவ் டு அசியூம் இட் அஸ் எ சாது, அதாவது சாதுவாகவே கருத வேண்டும். ஏனென்றால் அவன் பக்தி தொண்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நிலை நிறுத்தி உள்ளான். அவன் அந்த நிலையில வந்து எப்பொழுதுமே வந்து ஸ்திரமாக நின்றுள்ளான். அதனால நம்ம வந்து அவனை சாதுவாகவே கருத வேண்டும் என்பதுதான் இந்த ஸ்லோகத்துல வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறது. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னாக்கா ஜகாய் மதாய் அதையும் நம்ம வந்து பார்த்திருக்கோம் இல்லைங்களா? அவங்க 2 பேருமே வந்து பாத்தீங்கன்னா கர்ம காண்டாக்கன்னு கீழே, அதாவது ரொம்ப சண்டாலத்தனமான கொலை கொள்ளை இதெல்லாமே செஞ்சவங்க தான். ஆனா ஒரு குருவனுடைய அனுகிரகத்தினால பாத்தீங்கன்னாக்கா ஒரு உன்னதமான பக்தர்களாக ஆகி அவர்கள் வைகுண்டம் அடைந்தார்கள் என்பதும் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம் பாகவதத்துல. சோ அதை நாம தெரிஞ்சுக்கணும். ஸ்டில் வி நீட் டு கன்சிடர் தெம் ஆஸ் எ செயின்ட்லி பர்சன். ஏன் அவங்க செஞ்ச கர்மங்களுக்கு கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க கஷ்டப்பட்டிருப்பாங்க. பிளஸ் பகவானுடைய கருணையால அது சிலதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா விமோசனமும் கிடைச்சிருக்கும். ஆனா வந்து நம்ம வந்து ரியலைசேஷன் வரணும். தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். நாம செய்தது தவறு அப்படிங்கறத வந்து ரியலைஸ் பண்ணாலே பாதி பாவம் நம்மளை விட்டு போகும். ஆனா நிறைய பேரு நாம செஞ்ச தவறுன்றத அக்செப்ட் பண்ணிக்க கூடிய மனசே நமக்கு இருக்கிறது கிடையாது. ஏன்னா நமக்கு ஈகோ வந்து அங்க முன்னாடி வந்து நின்னுடும். In actuality, there cannot be a family of Goswamis based on material considerations, caste, heredity. இதெல்லாம் நாம பார்த்தோம் இல்லைங்களா? பேசிக்கா கோஸ்வாமி என்பது பாத்தீங்கன்னாக்கா கோ மீன்ஸ் த சென்சஸ், அதாவது புலன்கள். சுவாமி என்றால் புலன்களை அடக்கி ஆள்பவர்கள். சோ நாம எல்லாருமே புலன்களை அடக்கி ஆண்டால் நாமளும் கோஸ்வாமி தான். ஆனா வந்து நம்ம வந்து அந்த நிலைக்கு நாம இன்னும் எலிவேட் ஆகல. வி ஆர் இன் த ப்ரோக்ரஸிங் வே. சோ நாட் ஓன்லி பிறப்பினால வந்து அந்த கேஸ்ட்ல பிறந்ததுனால கோஸ்வாமி, தட் இஸ் நாட் அட் ஆல் கன்சிடர். ஹெரிடிட்டியோ இல்லை அந்த கேஸ்டிசம்ல வந்தா வி ஷுட் நாட் கன்சிடர் them as a கோஸ்வாமிஸ். ஏன்னா கோஸ்வாமியா இருக்கிறவங்க எல்லாருமே வந்து தன்னுடைய, அதாவது பிறப்பினால் வந்தவர்கள் எல்லாருமே தன்னுடைய புலன்களை வந்து கட்டுப்படுத்தக்கூடிய தன்மையில் இருப்பாங்கன்றது எந்த ஒரு இதுவே கிடையாது. there is nothing benchmark like that. ஸோ அதனால வந்து நம்ம வந்து யாரால அவங்களுடைய புலன்களை கட்டுப்படுத்த முடிகின்றதோ they will be considered as a கோஸ்வாமி ஆக்சுவலி. ஸோ நாம கோதாசனாக இருக்கவே கூடாது. அது மிகவும் தவறு. Whether the devotee comes from a family of a previous acharyas or from an ordinary family, they should be treated equally. So எல்லாரையுமே சமமாக நாம வந்து கண்டிப்பாக பாவிக்க வேண்டும். ஸோ இவங்க அதாவது பாத்தீங்கன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்ல எல்லாம் தான் இவர் வந்து அமெரிக்கன் கோஸ்வாமி, இவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப நார்த் இந்தியால இருக்கிறவங்க ஒரு மாதிரி, சவுத் இந்தியன்ஸ் ஒரு மாதிரி, நம்ம அந்த டிஸ்கிரிமினேஷன் எல்லாம் பாக்குறோம் இல்லையா? சோ அதெல்லாம் நம்ம கண்டிப்பாக பண்ணக்கூடாது. யார் ஒருவர் பக்தியில வந்து திளைத்திருந்தால் அவர்களை கண்டிப்பாக நம்ம வந்து we have to accept them as it is. அது ரொம்ப முக்கியமான ஒன்று ஆக்சுவலி. So next பாத்தீங்கன்னாக்கா he should always remember that as soon as he becomes materially puffed up, he immediately falls down. அதாவது யார் ஒருவர் இந்த பௌதீக இயல்புகள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிகமாக தன்னை வந்து ஈடுபடுத்தி கொண்டு போகும்பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய விளைவுகளால் பாத்தீங்கன்னாக்கா நம்ம மீண்டும் கீழே விழக்கூடிய தன்மை, மீண்டும் இந்த பௌதிக வாழ்க்கைக்கு திரும்பி வரக்கூடிய பொசிஷனுக்கு தான் நம்ம வந்து தள்ளப்படுவோம். we will not be able to elevate, அதாவது லிபரேஷனுக்கு நம்மளால போகிறதுக்கு, அதாவது விடுதலை அடையக்கூடிய தன்மைக்கு நம்மளால வந்து போகக்கூடிய அந்த மார்க்கம் நமக்கு கிடைப்பது கிடையாது. ஸோ கிருஷ்ண கான்சியஸ் மூமெண்ட் இஸ் அ டிரான்ஸ்டென்டல் சைஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆழ்நிலையான, அதாவது மெய்ஞானத்தை பற்றி தான் வந்து நம்ம கிருஷ்ண கான்சியஸ் மூமெண்ட் வந்து சொல்லி கொடுக்கிறது. அண்ட் there is no room for jealousy. இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஜெல்லசி, அது கம்பேரிஷன், இதெல்லாமே செய்யவே கூடாது. நம்ம வந்து கிரீடு, எல்லாத்து மேல ஆசை வைக்கிறது, கோபம், இது எல்லாத்தையும் தூக்கி நம்ம வந்து போட்டுறணும். அது எல்லாமே வந்து வேஸ்ட், டஸ்ட்பினுக்கு தான் நம்ம போடணும். அதெல்லாம் அந்த குப்பையெல்லாம் எடுத்து நம்ம ஹிருதயத்துல வச்சிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ யூ வில் நெவர், அதாவது பாத்தீங்கன்னாக்கா மேல்மேலும் வந்து முன்னேறதுக்கான மார்க்கம் நமக்கு கிடைக்காது. திஸ் மூமெண்ட் இஸ் மென்ட் ஃபார் பரமஹம்சாஸ். பரமஹம்சான்னா என்னன்னு நம்ம நேத்தே பார்த்தோம் இல்லைங்களா? வித் த பர்சன், எ கோஸ்வாமி வித்தவுட் எனி ஜெலசியா இருக்கா, அந்த குணங்கள் அற்று இருப்பவர்கள், அதாவது பேசிக்கலி ரஜோ குணத்திலிருந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து மோட்சம் அடையணும். ஸோ அது வந்து மிகவும் நமக்கு நன்மையை பயக்கவே பயக்காது, அது ரொம்ப கஷ்டத்தை தான் கொடுக்கும் நம்ம. ஸோ as soon as நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பொறாமையில நம்ம உட்காந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், we will fall down, we will be nowhere பரமஹம்சா. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். If we consider the bodily effects of a Vaishnava, we should understand only one call. Just hello. Yeah, Dilip. Yeah.
Okay, I am in one meeting. After this meeting, shall I reply back? Yeah, yeah, sure. Thank you. I will do that. Yeah. So if we consider the bodily defects of a Vaishnava, we should understand that we are committing an offense at the lotus feet of a Vaishnava. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு பாத்தீங்கன்னாக்கா வைஷ்ணவரையும் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா இழிவுபடுத்தவே கூடாது. தட் இஸ் அன் அஃபென்ஸ், அபராதம்னு சொல்லுவாங்க ஆக்சுவலி. ஸோ அதாவது மேட் எலிஃபென்ட் அஃபென்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம நேத்து கூட படிச்சோம் இல்லைங்களா. A mad elephant can create a disaster, especially when it enters into a nicely trimmed garden. இல்லையா, மதம் பிடிச்ச யானை வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையுமே வந்து அழிக்கணும்னு தான் தோணும் இல்லையா. அது மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து இந்த பாடிலி டிஃபெக்ட்ஸ்னால பார்த்து கம்பேர் பண்ணி நாம இந்த பிசிக்கல் அப்பியரன்ஸ் வச்சு ஒருத்தருக்கு வந்து என்னைக்குமே வந்து வி ஷுட் நாட் கிவ் த வேல்யூ. யூ ஷுட் சீ த ஆத்ம ரூபம் ஆஃப் எ பர்சன். அதுதான் பேசிக்கலி இந்த வைஷ்ணவிசத்திலேயே வந்து சொல்லக்கூடியது ஆக்சுவலி. ஸோ அப்படி நாம வந்து டிஸ்கிரிமினேஷன் பண்ணி அவங்களுக்கு வந்து மரியாதை கொடுக்கவில்லை என்றால் நம்ம பகவானுக்கே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா வி ஆர் கமிட்டிங் அன் அஃபென்ஸ் டு த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் த லார்ட் அப்படிங்கிறது வந்து இந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்கிற எக்ஸ்பிளனேஷன் பாத்தீங்கன்னாக்கா the perfect detail. So one is superior or inferior according to spiritual development in Krishna consciousness, not on the based on the material. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக இயற்கைக்கு அதிகமா மியூட் பண்றீங்களா? இந்த பௌதிக இயற்கைக்கு இந்த பௌதிக இயற்கையில வந்து பாத்தீங்கன்னாக்கா அதன் மேல பற்று Ma'am, you can unmute. Hare Krishna. So இந்த அதன் மேல வந்து பற்றுக்கொண்டு அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒருத்தரை வந்து டிஸ்கிரிமினேஷன் பண்றது என்பது மிகவும் தவறான ஒன்று. நாம எப்பொழுதுமே ஆத்ம ரூபத்துல எல்லாருமே ஒரே மாதிரிதான் இருப்பாங்க. தட்ஸ் வாட் வி ஷுட் நோ. தெர் இஸ் நோ, அதுல எந்த பியூட்டியும் கிடையாது. ஷார்ட்டா இருப்பாங்க, ஹைட்டா இருப்பாங்க, ஃபேரா இருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து கருப்பா இருப்பாங்க, இல்ல ஏதோ அங்கீனமா இருப்பாங்க, இல்ல வியாதிஸ்தரா இருப்பாங்க. எந்த டிஸ்கிரிமினேஷனே கிடையாது. இது எல்லாமே இந்த உடலுக்கு மட்டும்தான். இந்த உடல் வந்து நம்ம செஞ்சிருக்க கர்மங்களால் இந்த மாதிரி ஒரு உடலை நாம பெற்றிருக்கிறோம். அந்த ஞானத்தை நாம தெரிஞ்சுக்கணும். ஆனா ஆத்மா எப்பொழுதுமே ஒரே ரூபம். அதை நம்ம வந்து தெரிஞ்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யாரையுமே நம்ம வந்து டிஸ்கிரிமினேஷன் பண்ண மாட்டோம். So for a neophyte, especially considering a pure devotee from a material point of view, is very injurious. So ஒரு பக்தி மார்க்கத்துல இல்லாத நம்ம எல்லாருமே வந்து இனிஷியல் ஃபேஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா சாமி கும்பிடுவோம். ஆனா அந்த பக்தி பிரபாவம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் மே பி வெரி நார்மலா இருக்கலாம். ஆனா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு தூய பக்தரை பார்த்து நம்மளால வந்து எடை போடவே முடியாது. அவங்க எந்த அளவுக்கு பவர்ஃபுல் என்றது நம்மளால கண்டிப்பா எடை போட முடியாது. ஸோ ஆனா நியோஃபைட்டா இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா அவங்களையும் எடை போடணும்னு நினைப்பாங்க. ஸோ அவர் ஒண்ணுமே கிடையாது, அவர் ஞானியா? அவர் ஞானியும் கிடையாது, இல்ல போலி சாமியார். நிஜமாவே நல்லவங்க கூட இருக்காங்க. ஆனா அதை வந்து நம்மளால வந்து எவாலுவேஷன் பண்ண முடியாது. எப்பனாக்கா when we are இந்த கனிஷ்ட அதிகாரி அந்த ரேஞ்சில் இருக்கும்போது. இஃப் யூ கம் டு மத்தியம் அதிகாரி ரேஞ்சுக்கு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பா அந்த பர்சனுடைய இது வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்கு அவங்க பக்தி இருக்குன்றதை நம்மளால அந்த டிஸ்கிரிமினேஷன் பண்ண முடியும். நாம எல்லாருமே மத்தியம அதிகாரிக்கு எலிவேட் ஆகும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா உத்தம அதிகாரிக்கு போறோமோ இல்லையோ, அட்லீஸ்ட் மத்தியம அதிகாரிக்குன்னா நம்ம வந்து எலிவேட் ஆகும். தட் இஸ் த அட்லீஸ்ட் அதையாவது நம்ம கோலா வச்சுக்கணும். Those who think that Krishna conscious is limited to a certain section of people and certain section of devotees or certain tract of land are generally prone to see the external features of the devotee. அதுதான் ரைட். கிருஷ்ண கான்சியஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா யாரை வேணாலுமே அவங்க வந்து ஏத்துப்பாங்க. எங்கேயுமே அவங்க டிஸ்கிரிமினேஷன் எல்லாம் பண்றதே கிடையாது. பேஸ்ட் ஆன் பர்த் அவங்க எப்படி இருந்தாலுமே ஒரு பேசிக் நான் அதாவது உங்களுக்கு அதாவது அட்லீஸ்ட் ஒபீடியன்ஸ் இருக்கணும். இதை அக்செப்ட் பண்ணிக்கணும். இதே அந்த நேச்சர் இருந்தாலே போறோம். irrespective of நீங்க எந்த இதுல பிறந்திருந்தாலுமே வந்து they will take it up because they work for the வர்ணாசிரம தர்மம் தான் they follow. அதனால வந்து they will not consider by birthனால வந்து யாரையுமே வந்து அவங்க வந்து டிஸ்கிரிமினேஷன் எல்லாம் எதுவுமே பண்றது கிடையாது. எஸ்பெஷலி மகாபாகவதாஸ் பாத்தீங்கன்னாக்கா எந்த சம்பிரதாயம் இருந்தாலுமே they will treat everyone equal only. ஸோ அவங்க வந்து பாசம் பரிவு காட்டுறதுல வந்து they will never discriminate. ஸோ அதுதான் மகாபாகவதர்களுடைய இது. ஏன்னா they will அப்போ அந்த டிஸ்கிரிமினேஷன் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்லி அவங்களுடைய ஹிருதயம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இம்பியூர் ஆயிடும். ஸோ அதாவது கலப்படமற்ற பக்தி, அதுக்கப்புறம் அந்த கலங்கமற்ற பக்தியோட இருக்கக்கூடிய அவங்க வந்து ஹிருதயத்தை வந்து பியூரிஃபைடா தான் வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க பாத்தீங்கன்னா இந்த டிஸ்கிரிமினேஷன்ஸ் நம்மள மாதிரி ஒரு சாதாரண மனுஷன் மாதிரி அவங்களுடைய பிஹேவியர் வந்துச்சுனாக்கா ஆட்டோமேட்டிக்லி இம்பியூரிட்டிஸ் வேஸ்ட் ஜங்க் எல்லாமே இந்த ஹிருதயத்துல நம்ம வந்து அக்யூமுலேட் பண்றோம் இல்லையா,
நம்மள மாதிரி அவங்களும் ஒரு சாதாரண மனிதராக தான் கருதப்பட வேண்டும். அதனாலதான் பாத்தீங்கன்னா மகாபாகவதர்கள் எல்லாமே அனைத்திற்கும் அப்பாற்பட்டவர்கள். அவங்க பிரம்ம நிலையை கண்டவர்கள். அந்த நிலைக்கு போன பிறகு எந்த டிஃபரன்ஸுமே அவங்களுக்கு தெரியாது. நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய ஆத்மாவை மட்டும்தான் அவங்க பார்ப்பாங்க. நம்ம எந்த ரூபம் என்பது நமக்கு தெரியல, ஆனா அவங்களால அதை பார்க்க முடியும் ஆக்சுவலி. For it is stated that unless one is empowered by Krishna, one cannot spread Krishna conscious movement all over the world. So நாம வந்து பகவானுடைய இந்த வேல்யூவை வந்து நம்ம தெரிஞ்சின்ற பிறகு இப்ப அது தெரிஞ்சுக்காம நாம வந்து கிருஷ்ணா கான்சியஸ் வந்து அடுத்தவங்களுக்கு ரெஃபர் பண்றதுக்கு நமக்கு கண்டிப்பாக முடியாது. we should first நாம ரியலைஸ் பண்ணணும். we should experience. அதுக்கு if you get empowered with that, then we can recommend to somebody, இல்லைங்களா? அதுக்கு ஃபர்ஸ்ட் நாம வந்து இந்த பாதையில வந்து முன்னேறி செல்வதற்கான மார்க்கத்தை நாம வந்து தேடிக்கணும். when one thus criticize a pure devotee, he commits an offense, அதாவது வைஷ்ணவ அபராதம், that is obstructive and dangerous for those who desire to advance in Krishna consciousness. A person cannot derive any spiritual benefit when he offends the lotus feet of a Lord. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தி மார்க்கத்துல அவங்க கண்டிப்பா முன்னேறவே மாட்டாங்க. ஒரு வைஷ்ணவரை வந்து நம்ம வந்து எந்த பக்தரையுமே வந்து நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா we should not ஏதாவது அஃபெண்ட் பண்ணவே கூடாது ஆக்சுவலி. ஸோ அப்படி அஃபெண்ட் பண்ணோம்னாக்கா நாம வந்து இந்த பக்தி பாதையில முன்னேறதுக்கு வழியே இருக்காது. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். It is offensive to try to give him advice or correct him. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஒரு வைஷ்ணவரா இருந்துட்டு நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் மாஸ்டருக்கே வந்து சில பேர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பிலசாபிக்கல் தாட் குருவுக்கே உபதேசம் செய்யக்கூடிய லெவல்ல பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு உண்மை ஞானமே இருக்காது. ஸோ அந்த மாதிரியான தவறு வந்து நம்ம என்னைக்குமே செய்யக்கூடாது. A disciple should not give any suggestions or instructions to guru, and a guru should not accept such disciples instructions. அந்த மாதிரி ஒரு குரு வந்து ஒரு டிசைபிள் சொல்றது ஏத்துண்டான்னு வச்சுக்கோங்களேன், he is not a guru at all. அதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த வருஷத்துல வந்து சொல்லி இருக்கிறது. இப்போ வந்து செவன்த் ஸ்லோகம். சயாத் கிருஷ்ண நாம சரிதாதி சீதாபய அவிதயः பீதோ பதாப்த ரசனாஷ்ய ந ரோக்ஷானு கிந்த்வ ஆதாராத் அனுதினம் கலௌ சைவ ஜுஷ்டா ஸ்வாதிவி கிரமாத் பவதி தத் கதா மூலஹந்திரி. அதாவது மூலஹந்திரி அதாவது பாத்தீங்கன்னாக்கா இங்க என்ன சொல்லியிருக்காங்க, சயத் கிருஷ்ணா நாம த ஹோலி நேம், சரிதா ஆதி அதாவது கேரக்டர் அண்ட் பாஸ்ட் டைம்ஸ், பகவானுடைய அவருடைய நாமங்கள், அவருடைய சுபாவம் அதாவது கேரக்டர். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா கேரக்டர்னாலே நடத்தை. எஸ், பகவானுடைய நடத்தை, பகவானுடைய நாமங்கள், பகவானுடைய லீலைகள், அவருடைய அவருடைய செயல்கள், இது எல்லாமே அந்த ஆக்டிவிட்டிஸ் இங்க இருக்கும் பொழுது. ஸோ சீதா அதாவது சுகர் கேண்டி அதாவது ஸ்வீட்னஸ், அபிதா ஆல்தோ, ஆவித்யா அதாவது பாத்தீங்கன்னா வித்யா என்றால் நாலேஜ், ஆவித்யா என்றால் அதாவது அஞ்ஞானம், பிட்டா அதாவது பைல், உபதப்தா அதாவது அஃப்ளிக்டட், ரசனஷ்யா ஆஃப் த டங், அதுக்கப்புறம் ரோக்ஷியா ரோச்சிகா பெலட்டபிள் அதாவது நல்ல அதாவது பாத்தீங்கன்னாக்கா ரிச்னஸா இருக்கக்கூடியது, அதாவது ஹோம் அண்டர்ஃபுல், கிந்து பட், அதா ஆதராத் கேர்ஃபுல்லி, அனுதினம் அதாவது எவ்ரிடே அதாவது 24 hours டெய்லி, கலு நேச்சுரலி, ஷா த சுகர் கேண்டி, ஏவா சர்டைன்லி, ஜூஷ்டா டேக்கன் ஆர் சாண்டட், ஸ்வதிவி ரிலீஷபிள் ரிலீஸ் பண்றதுன்னு சொல்றோம் இல்லையா, வில் பி ரிலீஷிங் திங்ஸ். அதாவது அதுலயே போயிட்டு நம்ம வந்து ஒரு பக்தியில போட்டு திளைத்தல் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, வில் பி என்டியூரிங் இன் தட் ஆக்சுவலி ரிலீஷ்மெண்ட். கிரமாத் கிராஜுவலி, பவதி becomes தத் கதா ஆஃப் த டிசீஸ், மூலா த ரூட், ஹந்திரி த டெஸ்ட்ராயர். ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பர்பட் என்ன சொல்றது, டிரான்ஸ்லேஷன் என்ன சொல்றதுன்னாக்கா, த ஹோலி நேம், கேரக்டர், பாஸ்ட் டைம்ஸ் அண்ட் ஆக்டிவிட்டிஸ் ஆஃப் கிருஷ்ணா are all transcendently sweet like sugar candy. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சர்க்கரை போன்ற இனிப்பானதுதான் அவருடைய நாமங்களும் சரி, அவருடைய பகவானுடைய அவர் என்ன லீலைகள் எல்லாம் பண்ணியிருந்தார், அவர் எப்படி நடந்துட்டார், அவர் செய்த காரியங்கள் எல்லாம் என்ன, இது எல்லாமே நம்ம வந்து கேட்கும் பொழுதும் பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து ஏதோ ஒரு ஸ்வீட்டை வந்து சாப்பிட்ட ஒரு அனுபவம் நமக்கு ஆக்சுவலி. ஆல்தோ த டங் ஆஃப் ஒன் அஃப்ளிக்டட் பை த ஜாண்டிஸ் ஆஃப் ஆவித்யா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஜாண்டிஸ் என்பது டிசீஸ் இல்லையா. ஸோ ஜாண்டிஸ் வந்தவங்க பாத்தீங்கன்னாக்கா இது சாப்பிடணும், இது சாப்பிடக்கூடாதுன்றலாம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஜாண்டிஸ் வியாதி வந்தவர்கள், அதாவது அறியாமை என்னும் அந்த வியாதி,
ஜாண்டிஸ் என்றால் இங்க வியாதி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். தட் இஸ் த அனாலஜி. ஸோ ஒருவருடைய நாக்கு பார்த்தீங்கன்னாக்க ஒன் இஸ் அஃபிலியேட்டட் பை த ஜாண்டிஸ் ஆஃப் த ஆவித்யா, அறியாமை என்னும் அந்த வியாதியினால் cannot taste anything sweet. அப்படிப்பட்டவர்களுக்கு வந்து அந்த நாக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா டேஸ்ட் எதுவும் கொடுக்காது. நமக்கு கூட ஃபீவர் ஒரு 4 நாள் அடிச்சதுனாக்கா 5வது நாள் நம்ம ஏதாவது சாப்பிட கொடுத்தா நமக்கு நாக்கு வந்து எதுவுமே அந்த ருசி தெரியவே தெரியாது. அதே மாதிரிதான். ஸோ அதனால வந்து அதே மாதிரிதான் வந்து ஒரு ஒரு பக்தனற்ற ஒரு தன்மை இருக்கவங்க, ஒரு நாத்திகவாதியா இருக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா இது எல்லாமே வந்து நம்ம சொன்னோம்னாக்கா அவங்களுக்கு எதுவுமே புரிஞ்சுக்க முடியாது. they cannot taste that sweetness. பக்தியினுடைய அந்த உன்னதமான தன்மையை வந்து அவங்களால வந்து உணரவே முடியாது. It is wonderful that simply by carefully chanting these sweet names every day, a natural relish awakens within his tongue. ஸோ நாமெல்லாம் ஒரு நியோஃபைட் டிவோட்டிஸ் தான் இல்லைங்களா, கனிஷ்ட அதிகாரி. ஸோ நாம கண்டினியூஸா பகவானுடைய நாமங்களை ஜெபிக்க ஜெபிக்க நம்ம நாக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஸ்வீட்னஸை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இட் வில் ஆக்சுவலி ஹேஸ் த டேஸ்ட். இது கரெக்ட் தான். இது இனிஷியலா நம்ம எல்லாருமே ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய பேர் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்திருப்பீங்க. ஸோ யூ வில் ஹவ் ஃபெல்ட் சில சமயத்துல நமக்கு தூக்கம் வரும், சில சமயத்துல பாத்தீங்கன்னாக்கா அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்டார்ட் பண்ண போது இருந்த இன்ட்ரெஸ்ட் வந்து அதை கடைசியில முடிக்கிற போது இருக்காது. எப்போ நாம முடிப்போம் அப்படிங்கிற அந்த மனசு கூட நமக்கு வரத்துக்கு ஆரம்பிக்கும். ஆனா நீங்க வந்து மகாமந்திரம் ஜபம் சொல்றதுக்கு முன்னாடி இஃப் யூ டெல் த பஞ்சதத்துவ மந்திரானா அது வந்து என்ன ஆகும்னாக்கா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ரவுண்டுக்கும் நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்கு அந்த எலிவேஷன் வந்து உங்களால வந்து கண்டிப்பாக தெரியும் உங்களுக்கு. ஸோ போக போக என்னன்னாக்கா when even you chant மகாமந்திரம் ஜபம் சொல்லும் பொழுது யூ won't feel tired, you will feel energetic-ஆ இருப்பீங்க. அதுக்கப்புறம் இன்னும் அந்த மகாமந்திரத்தை வந்து நல்லா சொல்லணும்ன்ற அந்த மனப்பக்குவம் உங்களுக்கு வரும். ஸோ இது வந்து இந்த டேஸ்ட்னஸ் வந்து கொடுக்கறது வந்து பேசிக்கலி இந்த ஜபத்துல வந்து குருக்களுடைய அனுகிரகம் தான். ஸோ அந்த 5 குருமார்களுடைய அனுகிரகம் தான் நமக்கு வந்து இது கொடுக்கிறது. அதனாலதான் நீங்க எப்பொழுதுமே வந்து இந்த அபராதங்கள்ல இருந்து நம்ம ஜபிக்கும் பொழுது எங்கேயோ ஒரு இடத்துல டிஸ்ட்ராக்ஷன் போயிடுறோம் இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் போனா அதெல்லாம் கூட அபராதம் தான். ஆனா அந்த அபராதத்துல இருந்து நம்ம வந்து வெளியே வரணும்னா ஒரு குருனுடைய கருணை இருந்தாதான் வரும். குருவுக்கு தெரியும் நம்ம எல்லாருமே அறியாமையில தான் இருந்து வந்திருக்கோம். we are all இந்த கனிஷ்ட அதிகாரியில தான் இருக்கும் அப்படிங்கிறது வந்து அவருக்கு தெரியும். அதனால வந்து அவங்களுடைய கருணையால நாம செய்த அபராதங்களை அவர்கள் வந்து மன்னிப்பார்கள். நமக்கு பாவ விமோசனம் கிடைக்கிறதுக்கும் அவங்க தான் வழி கொடுப்பாங்க. ஸோ அதனாலதான் we should elevate. ஸோ in this mark ஃபர்ஸ்ட் நம்ம வந்து குருக்களுக்கு எல்லாமே நம்ம வந்து அந்த மந்திரத்தை சொல்லிட்டு தான் நம்ம செய்யணும். தட் இஸ் த செக்யூரிட்டி we are providing for us. அதனால you should know the value of the பஞ்சதத்துவ மந்திரம் and then you should recite. And his disease is gradually destroyed at the root. So ஒருவர் இந்த மகாமந்திர ஜபத்திலேயே பாத்தீங்கன்னாக்கா இத்தனை டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம பார்க்கலாம் இல்லையா. இனிஷியலா எந்த டேஸ்ட்டுமே இருக்காது, ஆனா போக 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 we will find the taste of that மகாமந்திரா. ஸோ இந்த டேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் இஸ் ரிலேட்டட் டு த சுகர் கேண்டி. ஒருத்தர் வந்து நாக்கு வியாதிஸ்தர் வந்து பாத்தீங்கன்னாக்கா சுகர் கேண்டி சாப்பிட்டா அவங்களுக்கு அந்த டேஸ்ட் தெரியாது. அதே வந்து ஆரோக்கியமா இருப்பவர்கள் சாப்பிட்டா அதனுடைய டேஸ்ட் தெரியும். ஸோ வியாதிஸ்தரா இருந்து நம்ம வந்து ஒரு ஆரோக்கிய மனிதனாக ஆகும் பொழுது எப்படி வந்து நம்மளால வந்து ஒரு டேஸ்ட் கண்டுபிடிக்க முடியறதோ அதே மாதிரிதான் மகாமந்திரம் எந்த ஒரு ஆஸ்டாரிட்டிஸுமே நம்ம வந்து பகவானுக்கு செய்யும் பொழுது இனிஷியலா நமக்கு அது அவ்வளவா அதனுடைய நன்மைகள் எதுவுமே தெரியாது. அதுல நம்ம வந்து முழுமையா ஈடுபடுக்கிறதுக்கான மனசு கூட நமக்கு அவ்வளவா இருக்காது. கடினமாக தான் நம்ம வந்து ஃபீல் பண்ணுவோம். ஆனா அது போக போக நம்ம பழக பழக என்ன ஆகும்னாக்கா we will be able to elevate in that. அதுவே நமக்கு ஒரு சுவையை கொடுக்கின்றது. ஸோ the holy name பாத்தீங்கன்னாக்கா அவருடைய குவாலிட்டி, பாஸ்ட் டைம்ஸ், இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பாகவதத்துல படிக்கிறது பாஸ்ட் டைம்ஸ். பகவானுடைய லீலைகள் எல்லாமே நம்ம அதுலதான் படிக்கிறோம். அதே மாதிரி பகவத்கீதைல பாத்தீங்கன்னாக்கா அவர் என்ன சொல்லியிருந்தார் இன்ஸ்ட்ரக்ஷன், அவருடைய குவாலிட்டிஸ் எல்லாமே நம்ம அங்கதான் படிக்கிறோம். நேச்சுரலி they were very sweet like sugar candy which appeals to everyone. ஸோ பகவான் பேச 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 நமக்கு பாத்தீங்கன்னாக்கா அது அமுதம் போன்றுதான் இருக்கின்றது. இவன் வந்து அர்ஜுனர் கூட சொல்றார், ஸோ நீங்க பேசக்கூடிய பேச்சு எல்லாமே கேட்க கேட்க எனக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அயர்வு வர்றதே கிடையாது அப்படின்னு சொல்றாரு அவர் வந்து. ஸோ உங்களை அமுதம் போன்ற சொற்களை கேட்க கேட்க எனக்கு இன்னும் கேட்கணும்னு தான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனர் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கிருஷ்ண பரமாத்மா கிட்ட சொல்றாரு. ஸோ அதே மாதிரிதான் நாம கூட வந்து பகவான் சொல்லக்கூடியது எல்லாமே கேட்க கேட்க நமக்கும் பாத்தீங்கன்னாக்கா அதனுடைய ஈடுபாடு அதுலதான் நமக்கு இருக்கு. நீசன்ஸ் ஹவவர். ஆனா இந்த ஞானமற்றவர்கள் பாத்தீங்கன்னா is compared to the disease called as jaundice, which is caused by the bilious secretions. The jaundice னுடைய அந்த வியாதியினுடைய இஷ்யூ எங்க இருந்து வர்றதை பத்தி தான் அது சொல்லியிருக்காங்க.
சோ ஆவித்யா அதாவது அறியாமை என்னும் வியாதியில வந்து யார் ஒருவர் விழுந்துடுறோமோ அவங்களுக்கு கண்டிப்பா வந்து தே வில் நாட் பி ஏபிள் டு ரிலீஸ். அதுல போயிட்டு அவங்க வந்து கண்டிப்பாக வந்து ரிலீஸ் பண்ண முடியாது. எதுல? இந்த பகவானை பற்றிய ஞானத்தை தெரிந்து கொள்வது, அவருடைய லீலைகளை பற்றி தெரிந்து கொள்வது, அவருடைய உருவத்தை பற்றி தெரிந்து கொள்வது, அவருடைய இயல்புகளை பற்றி தெரிந்து கொள்வது, இதெல்லாம் நம்ம எவ்வளவு சொன்னாலுமே அதெல்லாம் அவங்களுக்கு கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. they can't relish in that. அதுதான் வந்து இங்க சொல்லியிருக்காங்க. such a இன்னும் என்ன சொல்லி despite of this disease if one யாராவது ஒருவர் இந்த தடைகள் எல்லாமே மீறி அவங்க வந்து இந்த பக்தியில வந்து முன்னேறிட்டு போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், they will recover the spiritual health. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆரோக்கியத்தை வந்து அவர்கள் வந்து ஈஸியா வந்து எடுத்துக்கிறாங்க. எப்படின்னாக்கா பை கல்டிவேட்டிங் த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தி உணர்வுல தங்களை ஈடுபடுத்திக் கொள்வதால் இந்த அறியாமை என்னும் வியாதியிலிருந்து அவர்கள் வந்து மோட்சம் அடைகின்றார்கள். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். when a man in the material world takes more interest in the materialistic way of life than in Krishna consciousness, he is considered to be in a diseased condition. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பௌதிக இயற்கையில இருக்கக்கூடிய செயல்கள்ல வந்து ஒருவர் வந்து அதிகமாக நாட்டம் கொண்டு பக்தியில ரொம்ப கம்மியா போயிட்டான்னு வச்சுக்கோங்களேன், he is considered to be a diseased person. அவங்களுக்கு தான் வந்து அறியாமை என்னும் அந்த வியாதி வந்திருக்கு அப்படிங்கறது வந்து நாம புரிஞ்சுக்கணும். The normal condition is to remain an eternal servant of Lord. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம எல்லாருமே நார்மலா வந்து ஒவ்வொரு உயிர் வாழியும் பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு நித்திய சேவை புரிவதற்காக தான் நாம் இருக்கின்றோம் அப்படிங்கறது வந்து நாம் அந்த உண்மையை நாம தெரிஞ்சுக்கணும். அந்த உண்மையை தெரிஞ்சாக்கா ஆட்டோமேட்டிக்கலி நாமளும் அந்த பக்தி மார்க்கத்துல நாம போயிடுவோம். ஆனா அந்த உண்மையை தெரியாம தான் இந்த பௌதிக வாழ்க்கையில பாத்தீங்கன்னாக்கா இதுதான் வந்து நம்மளுடைய கடமை, இதுதான் இந்த செயல்கள் தான் நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு அது ஒண்ணு மட்டும் தான் நமக்கு கர்த்தவியம் நினைச்சிட்டு நம்ம செய்யறோம் பாருங்க, அது தவறு. அதுவும் வந்து நம்ம வந்து have to do parallelly. மெட்டீரியல் வேர்ல்ட்ல என்ன கடமைகள் இருக்கோ அதையும் நம்ம செய்யணும், நம்மளுடைய தலையாய கடமையா இருக்கிற பக்தியையும் நம்ம செய்யணும். ரெண்டையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பேரலா எடுத்துட்டு போகணும். அது சமமா எடுத்துட்டு போகணும். அதுதான் மிகவும் முக்கியமான ஒன்று ஆக்சுவலி. ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஹெல்தி கண்டிஷன் இஸ் லாஸ்ட் when living entity forgets கிருஷ்ணா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அறியாமை என்னும் அந்த வியாதி வந்து நம்மள வந்து புடிச்சுக்குது. எப்போனாக்கா நாம வந்து பக்தியில வந்து திளைக்காமல் போனால் அப்போ வந்து மாயை வந்து நம்மள வந்து புடிச்சுக்கிறா. அந்த மாயை தான் நமக்கு இந்த வியாதியை உண்டு பண்றதே. சோ மாயா, this world of Maya is called as Durashraya, which means the falls are a bad shelter. நாம வந்து உன்னதமான நிழல்ல போயிட்டு நம்ம வந்து சேரணும்னாக்கா இந்த மாயை கொடுக்கக்கூடிய இந்த நிழல்ல நம்ம இருந்தோம்னு வச்சுக்கோ, கண்டிப்பாக மீண்டும் இந்த உலகத்துக்கு தான் நம்ம திரும்பி வரும். One who puts this faith in Durashraya becomes candidate for hoping against hope. அதாவது பாத்தீங்கன்னா நம்பிக்கை மேல நம்பிக்கை, அதுலதான் நம்ம விருப்பமே ஒழிய ஆனா தீர்க்கமா இது நடந்துதான் ஆகும்ன்ற அந்த இதெல்லாமே எதுவுமே இருக்காது. ஹாப்பினஸ், இப்ப நமக்கு என்ன சந்தோஷம் அதுதான் நம்ம பாக்குறோம். அதுக்கு நம்ம வந்து எத்தனையோ தவறுகள் இழைக்கின்றோம். ஒரு தவறு செய்து இன்னொரு தவறு செய்கின்றோம். இதை மூடி வைக்கிறதுக்கு இன்னொரு தவறும் செய்யறோம். அதாவது ஒரு பொய் சொல்றதுக்காக இன்னொரு பொய் சொல்றோம் இல்லையா, கவர் பண்றதுக்கு. ஸோ when you do wrong thing you automatically do again and again wrong thing. அதே வந்து ரைட்டான திங் ஒரு வாட்டி பண்ணாலும் that will always continue actually. So that will give you the good life. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். This Krishna conscious movement is being spread all over the world just to remedy this gross ignorance. அதாவது கிராஸ் என்றால் ஸ்தூலம், அதாவது மேட்டர் இல்லையா, அது மேட்டர் இட் செல்ஃப் இஸ் an ignorance இல்லையா. இந்த உடலே வந்து பாத்தீங்கன்னாக்கா அறியாமை தான். அதுலயும் பாத்தீங்கன்னாக்கா கிராஸ் இக்னரன்ஸ் சொல்லிட்டாரு அவர் வந்து. சூக்ஷ்மம் என்னைக்குமே பாத்தீங்கன்னாக்கா இக்னரன்ஸ் மோட்ல போகாது, ஏன்னா அதுல இன்டெலிஜென்ஸும் கலந்துருக்கு. ஆனா இந்த உடலுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அறியாமை உண்டு. அதனாலதான் இட் இஸ் ரெப்ரசன்டட் as a gross ignorance. According to the Bhagavad Gita, because they are bereft of all factual knowledge due to their atheistic way of life, they are actually sinful rascals and are lowest among the men. அதாவது பாத்தீங்கன்னாக்கா யார் ஒருவர் பாத்தீங்கன்னாக்கா பிலோசபிக்கல் நல்லா படிச்சிருப்பாங்க அவங்கன்னா, ஆனா பக்தியை ஒத்துக்க மாட்டாங்க, கடவுள் ஒருத்தர் இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஏத்திஸ்ட் தனமா இருக்கிறவங்க பாத்தீங்கன்னாக்கா they are considered as the lowest among the men. அதாவது பாத்தீங்கன்னாக்கா செண்டாளர்களாக கருதப்படுகின்றார்கள். நாமாம் துஷ்கிருத்தினோ, இது நம்ம படிச்சிருக்கோம் 7.15ல. நமாம் அதாவது சுக்ருத்தினோ துஷ்கிருத்தினோ வரக்கூடிய ஸ்லோகங்கள் இது ஆக்சுவலி 7:14 7:15 நீங்க போய் பாத்தீங்கன்னாலும் இது தெரியும். துஷ்கிருத்தினோ மூடாக பிரபத்யந்தே நாரதாமக மையாய பிரதக ஞான ஆசுரம் பாவம் ஆஸ்ரிதாக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா
those miscreants who are grossly foolish, lowest among mankind, whose knowledge is stolen by illusion, and who partake of the atheistic nature of demons, do not surrender unto me. 4 விதமான தீயோர்கள் இல்லைங்களா, அதாவது மூடர்கள், அதுக்கப்புறம் வந்து மனிதர்களில் கடைநிலையோர், அதாவது பக்தியில வந்து எதுவுமே புரிந்து கொள்ள முடியாத அந்த தன்மை உடையவர்கள். அதுக்கப்புறம் whose knowledge is stolen by illusion, யார் ஒருவருடைய ஞானம் வந்து அதாவது பகுத்தறிவு, ஞானத்தை விட பாத்தீங்கன்னாக்கா பகுத்தறிவு தான் அப்படிப்பட்டவர், அதாவது பிலாசாபிக்கல் அந்த மாதிரி நேச்சர் அவங்களது பாத்தீங்கன்னா மாயையால் அவர்கள் கட்டுண்டிருப்பது. இன்னொருத்தர் பாத்தீங்கன்னாக்கா நாத்திகவாதிகள், இவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா they will never surrender unto the God மீன்னு சொல்லிட்டார் பகவான். எனக்கு யாரும் இவர்கள் சரணடைவதே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டார். நெவர் சரண்டர் டு பி கிருஷ்ணா, they oppose the endeavor. அவர்களுடைய முயற்சி எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு ஆப்போசிட்டா தான் இருக்கும். when such atheists become leaders of society, அப்படிப்பட்டவர்கள் வந்து ஒரு சமுதாயத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா தலைமை ஆகிவிட்டால் the entire atmosphere is surcharged with nuisance. அப்போ வந்து கடவுளற்ற தன்மை அதுலதான் போயிட்டு வந்து நிலை நிறுத்துகின்றது. சோ நம்ம அதுதான் பார்க்கணும். சோ இப்பெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா கடவுள் ஒருத்தர் இருக்காரான்றது பாத்தீங்கன்னாக்கா கன்வர்ஷன்ஸ் நிறைய நடந்துட்டே தான் இருக்கு. ஆனா கன்வர்ஷன்ஸ் எல்லாம் எதனால நடக்கிறது? பணத்துக்காக தான் பண்றோம் நம்ம இல்லைங்களா? கன்வர்ஷன்ஸ் விச் கன்வர்ஷன் வந்து வித்தவுட் மணி ஆத்மா ரூபமா வந்து சேர்றாங்கன்னா தட் இஸ் த ரியல் திங். ஆக்சுவலி கன்வர்ஷனே தேவை கிடையாது. எது நிஜம் அப்படிங்கறத தெரிஞ்சுட்டு அதற்கேற்றார் போல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டால் அது வந்து அவர்களுக்கு நன்மை பயக்கும். ஆனா காசுக்காக நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா we will convert ourselves இல்லையா, அது மிகவும் தவறானது ஆக்சுவலி. ஸோ அது அவங்க போய் இந்த வியாதி விட்டு இன்னொரு வியாதிக்கு போயிட்டு முன்னேறுகிறார்கள் அப்படிங்கிறது தான் அர்த்தம் ஆக்சுவலி. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா ஒரே ரெமெடி என்னன்னாக்கா நம்ம வியாதிக்கு மருந்து என்னன்னாக்கா ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் தான், வேற எதுவுமே கிடையாது. இந்த மகாமந்திரத்தை வந்து நம்ம செய்ய நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அந்த வியாதியும் நம்மளை விட்டு தூரமாக விலகி செல்லும். ஸோ ஆல்தோ கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் மே நாட் பி பேலட்டபிள் ஃபார் எ டிசீஸ் பர்சன். எதுவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு எடுத்த உடனே நம்ம நன்மை என்பது பாத்தீங்கன்னாக்கா சிலது எல்லாமே பண்ணும் பொழுது சத்துவகுணத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா முதல்ல வந்து கசப்பான ஒரு அனுபவத்தை அவர்கள் பெற்றாலும் இறுதியில அவங்களுக்கு வந்து சுகமான அனுபவம் கிடைக்கும்ன்றதை நம்ம ஆல்ரெடி 18th சாப்டர்ல நம்ம படிச்சிருக்கோம் இல்லைங்களா? அவர்களுடைய இது எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி நம்ம படிச்சிருக்கோம். ஸோ இவங்களுடைய செயல்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அதே வந்து பாத்தீங்கன்னா ரஜோகுணத்தில் இருப்பவர்கள் அவர்களுடைய செயல்கள் இனிஷியல்ல பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப சுகம் கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா இறுதியில அவங்களுக்கு அது அழிவை தான் கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு நேச்சர் வந்து நமக்கு தேவையே கிடையாது. ஸோ முதல்ல நம்ம கஷ்டப்பட்டாலுமே இறுதியில நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நன்மையை கொடுக்கக்கூடிய செயல்கள்ல தான் நம்ம என்னைக்குமே ஈடுபடணும். ஸோ அதுதான் வந்து இங்க சொல்றது பாத்தீங்கன்னா ஸ்ரீல ரூப கோஸ்வாமி அட்வைசஸ் தட் இஃப் ஒன் வாண்ட்ஸ் டு பி கியூர்ட் ஆஃப் த மெட்டீரியல் டிசீஸ், இந்த பௌதீக இயற்கையில நமக்கு இருக்க அதனால் வந்தக்கூடிய இந்த வியாதியை நம்ம வந்து குணப்படுத்திக்கணும்னாக்கா தட் மீன்ஸ் பௌதிக இயற்கையே ஒரு வியாதி தான் நமக்கு. ஏன்னா நம்ம அதோட அட்டாச் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரு டிசீஸ் வந்து அட்டாக் ஆயிருக்குன்னு அர்த்தம். அதே நம்ம ஆன்மீகத்தை அதன் மேல பற்று கொண்டு சென்றால் we are getting purified, அதாவது நம்ம வந்து we are recovering from the disease அப்படிங்கறத வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். So he must take it to the great care and attention. ஸோ அதை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வியாதியை வந்து எப்பவுமே கியூர் பண்ணிக்கலாம். எல்லாருமே இந்த பௌதிக இயற்கை இந்த வியாதியில தான் நம்ம விழுந்திருக்கோம். அந்த வியாதியிலிருந்து நம்ம கண்டிப்பாக வெளியே வரணும். ஒன் பிகின்ஸ் இஸ் ட்ரீட்மெண்ட் பை சாண்டிங். ஸோ அதை மகாமந்திர ஜபிக்கும் பொழுது தட் இஸ் த ட்ரீட்மெண்ட் ஆக்சுவலி. ஹோலி நேம்ஸ் லார்ட் in the material condition will be relieved from all misconceptions. அதாவது பாத்தீங்கன்னாக்கா சேதோ தர்ப்பண மார்ஜனம், அதாவது ஆவித்யா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அஞ்ஞானம், அதுல இருந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து விடுதலை அடைகின்றோம். about one spiritual identity provides the foundation of ahankara or false ego or within the heart. அதாவது அஞ்ஞானம் என்பது பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இருதயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அகங்காரத்தையும் விளைவிக்கின்றது. அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா நாலேஜபிளா இருந்தா நம்ம வந்து we will be getting rid of those false ego எல்லாம் நம்மளை விட்டு, அது வந்து ஜட சக்திகள்ல ஒண்ணு இல்லையா, we will get rid of that. the real disease is in the heart. ஸோ அதாவது பாத்தீங்கன்னா நம்ம ஹிருதயத்துல தான் உண்மையான வியாதியே இருக்கின்றது. இஃப் த மைண்ட் இஸ் கிளீன்ஸ்ட், இந்த மனசு வந்து கிளியர் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பியூரிஃபை ஆச்சுன்னா, however if consciousness is cleaned a person cannot be harmed by the material disease. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம திடமான நம்பிக்கையோட பக்தியில நம்ம திளைத்து விட்டால் எந்த விதமான பௌதீக செயல்களும் நம்மள வந்து பாத்தீங்கன்னாக்கா பாதிப்பு ஏற்படுத்தாது. இது எல்லாமே இது செஞ்சுதான் ஆகணும் இந்த உலகத்துல இருக்கும் பொழுது அப்படின்னு நினைச்சு ஒரு கடமையா நினைச்சுதான் நம்ம எல்லாத்தையுமே செய்வோம். ஆனா
எப்போ நம்ம ஹிருதய அளவுல நம்ம வந்து பியூரிஃபையா இல்லையோ will be easily prone to get into the contaminations. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். By chanting the holy name of the Lord, one is immediately freed from blazing fire of the material existence. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம அக்னி போலதான் இந்த மெட்டீரியல் நேச்சர் மேல நம்ம வச்சிருக்கக்கூடிய பற்று, அதனுடைய விளைவுகளும் நமக்கு பந்தப்படுத்தும். சோ அந்த ஞானத்தை நம்ம வந்து தெரிஞ்சுட்டோம்னாக்கா இந்த பௌதிக இயற்கை மேல நம்ம பற்று வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா இந்த இயற்கையில இருக்கிற வரைக்கும் நம்ம அதோட தான் நம்ம ஒன்றி போக வேண்டும். ஆனா பற்றற்று நம்மளுடைய செயல்களை செய்ய வேண்டும். So 3 stages of chanting the holy name வந்து offensive stage. இனிஷியல் ஃபேஸ் எல்லாருமே நம்ம அஃபென்சிவ்ல தான் இருப்போம். அதாவது கேர்லெஸ்ஸா சாண்டிங் பண்றது, எங்கேயோ நம்மளுடைய ஆலோசனைகள், ஆனா சாண்டிங் பண்ணிட்டே இருப்போம். ஸோ அந்த மாதிரி கேர்லெஸ் சாண்டிங். இந்த ஸ்டேஜஸ் ஆஃப் லெசனிங் அஃபென்சஸ், கொஞ்சம் கொஞ்சமா அந்த அஃபென்சிங்க வந்து அதாவது மனசை போய் இழுத்துட்டு வந்து விடுறது. எஸ் இது தப்பு, நம்ம வந்து மீண்டும் அதை ஃபோக்கஸ் பண்ணி பகவான் மேல மனசை நிறுத்தி மறுபடியும் கண்டினியூ பண்றது. இது வந்து மிடில். பியூர் ஸ்டேஜ் பாத்தீங்கன்னாக்கா தே வில் பி ஹைலி எலிவேட்டட். பகவானை தவிர வேற எதுவுமே இருக்காது. விடுதலை அடைந்த ஆத்மாக்கள். இப்போ நாம எந்த ஸ்டேஜ்ல இருக்கணும்னு நாமளே வந்து எவாலுவேட் பண்ணிக்கணும். ஸோ நியூஎஃபேட் கனிஷ்ட அதிகாரி பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். மத்தியம அதிகாரி பாத்தீங்கன்னாக்கா தே வில் பி பிரிங்கிங் பேக் தேர் மைண்ட். அதுக்கப்புறம் வந்து ஒருநிலைப்படுத்தி மீண்டும் பக்தி செய்யறது, லெசனிங் த அஃபென்சஸ். மூணாவது பாத்தீங்கன்னாக்கா பியூர். ஸோ நம்ம எந்தெந்த நிலையில இருக்கோன்றது வந்து நாமளே வந்து பார்த்துக்கணும். So you can glimpse the next stage which is situated between the offensive chanting and pure chanting. இது வந்து intermediate. So when one attains the pure stage, he is immediately liberated. அவங்க வந்து பாத்தீங்கன்னா விடுதலை அடைந்த ஆத்மாக்கள். This is called பாவ மகா தாவாக்னி நிர்வாரணம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா as soon as one is liberated from the blazing fire of the material existence, அதாவது இந்த பௌதீக இயற்கையினுடைய அந்த அக்னி, அதாவது அக்னி போல இருக்கக்கூடிய அந்த பற்றுதல் இருந்து ஒருத்தர் பாத்தீங்கன்னாக்கா if they are getting liberated, he can release the taste of transcendental life. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் அந்த ஆத்ம ஞானத்தையும் வந்து சுவைக்கக்கூடிய அந்த நிலைக்கு அவர்கள் செல்கிறார்கள். The conclusion is that in order to get freed from the material disease, நாம இந்த பௌதீக இயற்கையில இருக்கக்கூடிய அந்த வியாதியில வந்து வெளியே வரணும்னாக்கா ஒன் மஸ்ட் டேக் த சாண்டிங் ஆஃப் ஹரே கிருஷ்ண மகாமந்த்ரா. ஸோ அது கண்டிப்பாக நாம வந்து நம்பிக்கையோட செய்யணும், ஸ்ரத்தையோட செய்யணும். அப்பதான் வந்து நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி பாதையில வந்து நமக்கு வந்து முன்னேற்றம் கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா வி ஷுட் நாட் இமிட்டேட் த யாரு உத்தம அதிகாரியை நம்ம வந்து என்னைக்குமே இமிட்டேட் பண்ணக்கூடாது. ஸோ வி டோன்ட் நோ அவரை பற்றி நமக்கு முழுசையா நம்மளால புரிந்து கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு ஞானம் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது வந்து நம்ம இமிட்டேட் பண்ணக்கூடாது. அவர் என்ன சொல்றாரோ அதை தான் நம்ம செய்யணும். தட் இஸ் டிஃபரெண்ட். என்ன சொல்றாரோ அது செய்யறது டிஃபரெண்ட், அவரை பார்த்து நம்ம செய்யறது வந்து டிஃபரெண்ட். ஆக்சுவலி இஃப் ஒன் இஸ் சின்சியர் இஸ் இனிஷியேட்டட் அண்ட் திஸ் ஸ்டேஜ் இஸ் கால்ட் அஸ் பஜன கிரியா. Once then actually engages in the service of Lord by regularly chanting Hare Krishna Maha Mantra 16 rounds daily and refraining from illicit sex, intoxicants, meat eating and gambling. இது வந்து மெயின். ஆக்சுவலி இனிஷியேஷன் வந்து நமக்கு வந்து இம்பார்ட்டன்ட். There are 2 levels of initiation in ISKCON. ஒன்னு வந்து நார்மலா நம்மளா கிரகஸ்தனாக இருந்து கொண்டே நம்ம பண்ணக்கூடியது அந்த நிலை வந்து ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் பாத்தீங்கன்னாக்கா ஒன்லி திங் இந்த பேசிக் திங்ஸ் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணா போறோம். செகண்ட் இனிஷியேஷன் இஸ் ஃபுல் சந்நியாசம் ஆக்சுவலி. ஸோ அது வந்து பிகமிங் அண்டர் எ ஷெல்டர். ஸோ அது மாங்க் ஆகிறது. ஆக்சுவலி நாம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இனிஷியேஷன் எடுத்துக்கலாம், அது ஒன்றும் தவறு கிடையாது. பிகாஸ் வி நீட் சம் ஷெல்டர் இல்லைங்களா. ஸோ தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ ஒரு குரு கீழே போனோம்னா ஆட்டோமேட்டிக்லி நம்மளுடைய ஃபியூச்சரை பத்தி அவர் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிட்ட அவரே வந்து பிரார்த்தனை பண்றது ஆக்சுவலி. ஸோ நம்ம அந்த செக்யூரிட்டியில போய் நிக்கிறோம் நம்ம வந்து. இட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அப்பதான் நாம வந்து மேலும் தவறுகளை இழைக்காம போகிறதுக்கான மார்க்கமும் நமக்கு அவருக்கு வந்து கைட் பண்ணுவாங்க. தட் இஸ் for that reason only we have to do. In this way it is to be understood that one is becoming cleansed of unwanted things. தேவையற்ற இதெல்லாம்ல இருந்து நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பியூரிஃபை ஆகணும். அனர்த்த நிவர்த்தி என்றால் we are getting cleaning. Anartham means that is unwanted. So the word anartha refers to the unwanted. Anarthas are vanquished when one becomes attached to the Krishna conscious movement actually. So பக்தியில ஒருத்தர் வந்து முன்னேறினால் கண்டிப்பாக அவர்களிடம் இருந்து unwanted things எல்லாமே தானாவே விலகி சென்று விடும். Fixed, we should be fixed, firm fixed இருக்கணும் actually. So activities, becoming attached to such activities and experiencing ecstasy, அதாவது அந்த ஆனந்த பேரானந்த நிலையில ஒருத்தர் வந்து பக்தியில வந்து திளைக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பாவா அப்படின்னு சொல்லுவாங்க.
பாவ பக்தி. ஒருத்தர் வந்து அந்த நிலையில இப்ப வந்து சைத்தன்ய மகாபிரபு எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா டன் பிரேம பக்தி லெவல், பாவ பக்தி, இந்த இதுதான் அவங்க எல்லாம் வந்து பண்ணதே. ஸோ அதனாலதான் அந்த எக்கஸ்டிலே பாத்தீங்கன்னாக்கா தே வில் பி அந்த சங்கீர்த்தன மூமெண்ட்டே பாத்தீங்கன்னாக்கா ரோடா வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய சங்கீர்த்தனத்தை பண்ணிட்டு போனாங்க. ஸோ அங்க அவங்க பண்ணது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆத்ம ரூபத்துல வந்து தே வில் பி ஆல்வேஸ் கனெக்டட் டு த லார்ட். ஸோ அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. அவங்க விடுதலை அடைந்த ஆத்மாக்களாக இந்த உலகத்திலே வந்து இருந்து எல்லா காரியமே செஞ்சுட்டு போனாங்க. Thus, the conditioned soul becomes free from material existence and loses interest in the bodily conception of life, including material opulence, material knowledge, and material attraction of the all variety. எல்லாத்துல இருந்தே நமக்கு வந்து பற்றற்ற தன்மை தான். எஸ், இதெல்லாமே நம்ம உபயோகப்படுத்தணும். இந்த வீட்டு நம்ம இருக்கிறதுக்கு உபயோகப்படுத்துறோம். இங்க இருந்துட்டு நம்ம பகவானுக்கு வந்து பூஜை பண்றோம், அவருக்கு செய்ய வேண்டிய கைங்கரியம் எல்லாமே செய்யறோம். ஸோ இதுக்காக எவ்ரிதிங் வி ரிலேட் வாட் எவர் வி பொசஸ், அதுல வந்து நடுநிலையாக பகவானை நம்ம எடுத்துட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாம இந்த இதுல இருந்து விடுதலை அடையறதுக்கான வழி வந்து ஈஸியா கிடைக்கும். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை விடுத்துட்டு இது எல்லாமே என்னது பகவானையே தூரமா மறந்து போறோம்னு வச்சுக்கோங்களேன், வி ஆல்வேஸ் கெட் இன் டு த, அதாவது கண்டிஷன்டு பார்த்து தான் திரும்பவும் இந்த உலகத்துக்கு நம்ம வந்து வரும். நம்ம மாயை மீன்ஸ் ஃபர்கெட்ஃபுல்னஸ் ஆஃப் கிருஷ்ணா. தட் இஸ் ஒன் ஆஃப் த அதர் ஆன்சர் வி கேன் டெல். ஸோ பகவானை மறக்கக்கூடியது தான் நமக்கு மாயை. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா சைத்தன்ய சரிதாமிரத்துல கிருஷ்ண சூரிய ஷாம மாயா ஹே அந்தகாரக யாஹான் கிருஷ்ண தாஹான் நஹி நாஹி மாயார அதிகாரக. அதாவது கிருஷ்ணா இஸ் கம்பேர்ட், பகவானை பாத்தீங்கன்னாக்கா சூரிய ஒளிக்கு கம்பேர் பண்ணிருக்காங்க. மாயை வந்து பாத்தீங்கன்னாக்கா டோட்டலி ஆப்போசிட் டு த பிரகாசம், தட் இஸ் இருள். வேறெவர் தர் இஸ் சன்ஷைன், எங்கெல்லாம் பிரகாசம் இருக்கின்றதோ அங்கு இருள் என்பது இருக்காது. ஸோ அதுல அதே மாதிரிதான் பகவானுடைய அந்த இது எங்கெல்லாம் இருக்கோ, யாரெல்லாம் பக்தி உணர்வுல இருக்காங்களோ அவங்கள சுற்றி அந்த மாயை என்பதும் இருக்காது, அறியாமை என்பதும் இருக்காது, அந்த இன்ஃப்ளூயன்ஸ் ஆஃப் த மாயையும் அவங்களுக்கு வந்து இருக்காது. அதுதான் வந்து மேல இருக்கக்கூடிய அந்த ஸ்லோகத்துல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதோட நான் ஐ வில் ஸ்டாப்.